அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நேற்று நீங்கள் நம்மளோட CRS வீடியோ பார்த்துருப்பீங்க. February 13 சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேயோட தலைமை அதிகாரி அபயகுமார் ராய் அவர்கள் மூலமாக மதுரை திருமங்கலம் இடையேயான பாதுகாப்பு சோதனை ஆய்வு வெற்றிகரமாக முடிந்தது. அதைத் தொடர்ந்து இன்று February 14 நம்மளோட தெற்கு ரயில்வே கோட்ட முதன்மை பொறியாளர் AK சித்தார்த்தா அவர்கள் மூலமாக மின்சார ரயில் சோதனை ஓட்டமும் நடைபெற்றது. இந்த இடைப்பட்ட 17 கிலோமீட்டர் டிராக்குகள் பயன்பாட்டுக்கு தயாராக இருக்குது. இருந்தாலும் இதோட இணைப்பு வேலைகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மதுரை ஜங்ஷனுடைய பிளாட்பார பணிகளும் அதிவேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்காக ரயில்களோட ரத்து பார்த்திங்கன்னா மார்ச் 2 வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட பகுதி பயன்பாட்டுக்கு வரதுக்கு அப்படியே மார்ச் முதல் வாரம் ஆயிடலாம் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நம்மளோட CRS வீடியோ நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறையா டைம் கேப்சர் பண்ணியிருக்க மாதிரி நீங்கள் நினச்சிருக்கலாம். அதோடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இணைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமங்கலத்துலேருந்து திருப்பரங்குன்றத்துக்கு இருக்குது. அப்புறமா திருப்பரங்குன்றத்துலேருந்து மதுரைக்கு இருக்குது. அவ்வளவுதான். ஆனால் மதுரையில் கனெக்ட் பண்ணலை. அந்த பக்கம் இருந்து திருமங்கலத்துலேருந்து வர்ற ட்ராக்கை திருப்பரங்குன்றத்தோட கனெக்ட் பண்ணலை. அதனால் 2 இன்ஸ்பெக்ஷன் கார்களை வச்சு இந்த CRS ஆய்வை வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி மேலும் அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். கூடிய சீக்கிரம் மதுரை பிளாட்பாரத்தோட அப்டேட்டு நம்மளோட சேனலில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.